Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கேஜ் பற்றி போகலான்னு இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரே அடியில் இருக்க ட்ரே நான் ரெண்டுமே க்ளீன் பண்ணலான்ட்டு கழட்டி கீழே வச்சுருக்கேன். அதை நான் இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன். இப்போ நான் இந்த மேலே வச்சுருக்க கூண்டில் பார்த்தீங்கன்னா வலைக்கு அடியில் தான் ட்ரே வர மாதிரி நான் ரெடி பண்ணியிருப்பேன். அது எதுக்காகனு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். ஃபின்ச்சஸ் கூண்டில் பார்த்தீங்கன்னா நான் வலைக்கு மேலே வர மாதிரி ரெடி பண்ணியிருப்பேன் ட்ரே. அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஃபின்ச்சஸ் கூண்டில் பார்த்தீங்கன்னா வலைக்கு மேலே வர மாதிரி இருக்கும் ட்ரே. இதோ பார்த்தீங்கன்னா ட்ரே கீழே எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே இப்போ ஓல்டு நியூஸ் பேப்பர் ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பர் போடலான்னு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் கூண்டு பார்த்தீங்கன்னா 2 ட்ரே இருக்கும். 1 hour ரொம்ப லாங்காக இருக்கனால 2 ட்ரே வரும். சின்ன கூண்டில் பார்த்தீங்கன்னா 1 ட்ரே தான் வரும். ஃபின்ச்சஸ் கூண்டில் ஒரு வழியாக இந்த கூண்டு நான் இப்போ க்ளீன் பண்ணின்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸோட எக்குலாம் சிலது பொரியாமல் இருக்கும். டெம்பரேச்சர் சரியான லெவல் இல்லைன்னா அது பொரியாது. அந்த முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் கீழே தள்ளிடும் பானையிலேருந்து. அந்த முட்டைலாம் தான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் காமிச்சுன்னு இருக்கேன். இதில் நிறைய முட்டை அழுவியும் இருக்குது. சிலது ஏதாவது சண்டையில் சில முட்டையை உடச்சிருக்கலான்னு தோணுது. அதுவும் இப்போ தான் உடஞ்சிருக்கு சில முட்டை, அதுவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓல்டு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நியூ நியூஸ் பேப்பர் போட்டிருக்கேன். இது நீங்கள் நியூஸ் பேப்பர் போடுறதுனால என்னென்னா அது நீங்கள் ஈஸியாக டக்குன்னு எடுத்து மாற்றிடலாம். ட்ரேலாம் கழுவலாம் தேவையில்லை. அதெல்லாம் எடுத்து கழுவுனிங்கன்னா அது சீக்கிரமாக துருப்பிச்சிடும், வேஸ்ட் ஆகிடும். இப்போ எல்லாத்துக்கும் நியூஸ் பேப்பர் போட்டாச்சு. இப்போ இருங்க காட்டுறேன் இது ட்ரே எடுத்து எப்படி வைக்கலான்ட்டு. நான் இப்போ எதுக்காக சொன்னேன்னா ட்ரே வந்து வலைக்கு அடியில் வரணும்னு. இந்த ஃபின்ச்சஸ் கூண்டில் பார்த்தீங்கன்னா வலைக்கு மேலே வரும். வலைக்கு மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த ட்ரேயில் ஈஸியாக உட்காரும். அந்த கழுவி வந்து ஈஸியாக சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு பல டிசீஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் சீக்கிரமாக செத்துரும். அதனால தான் நான் மேலே இது வந்து நான் கடையிலே ரெடிமேடாக வாங்கினேன் இந்த கூண்டு. அதனால் வந்து இது ட்ரே பார்த்திங்கன்னா வலைக்கு மேலே வரும். இப்போ லவ் பேர்ட்ஸ் கூண்டில் பார்த்தீங்கன்னா வலைக்கு அடியில் வர மாதிரி ட்ரே நான் ரெடி பண்ண சொன்னேன். இது நாங்களே ஆர்டர் பண்ணி செஞ்சதுனால அந்தமாதிரி சொன்னேன். ஏன்னா இப்போ வலைக்கு அடியில் ட்ரே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கழிவு அதால் சாப்பிட முடியாது. இப்போ இந்த வீடியோவில் கிளியராக தெரியும் பாருங்கள், வலைக்கு அடியில் வரும் ட்ரே. இப்போ பார்த்திங்கன்னா இதில் அதால் வாயும் வைக்க முடியாது, அதோட கழிவில் சாப்பிட முடியாது. அதனால் டிசீஸ் எதுவும் வராது, அது நல்லபடியாக இருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி ரெடி பண்ணேன். பார்த்திங்கன்னா ட்ரே மாதிரி ரெடி பண்ணேன். நியூஸ் பேப்பர் போட்டு ஈஸியாக உள்ளே அப்படியே நம்மளே தள்ளிடலாம். அந்த மாதிரி தான் ரெடி பண்ண சொன்னேன் நானே. பார்த்திங்கன்னா ஈஸியாக உள்ளே அப்படியே ஈஸியாக தள்ளிடலாம் பேப்பர் போட்டு. இப்போ பார்த்திங்கன்னா 2 ட்ரே இருக்கிறதுனால நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு கேப் மாதிரி வந்துச்சு. அதனால் அந்த கழிவுலாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்காக நானே இந்தமாரி ஒரு தகுடு ரெடி பண்ணி அதில் ஆணி வச்சு அந்த இருக்கிற கேப்பை மறைக்கிறதுக்காக இந்தமாதிரி ரெடி பண்ணேன். இருங்க அந்த தகுடு காட்டுறேன். அது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். இப்படி அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம், தள்ளிக்கலாம் கீழே மேலும். அந்த கேப் வந்தனால பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஃபிஷ் டேங்க் மேலாம் பார்த்தீங்கன்னா அந்த கழிவுலாம் கீழே இறைய ஆரம்பிச்சிச்சு, கீழே கொட்ட ஆரம்பிச்சதுனால ரொம்ப பெருக்க வேண்டிய வேலை அதிகமாகிடுச்சு. அதனால தான் இந்தமாதிரி ரெடி பண்ணேன். இருங்க அந்த 2 ட்ரே வச்சு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இப்போ 2 ட்ரே வச்சாச்சு. இப்போ பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அந்த கேப் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இருங்க இதோ பார்த்தீங்கன்னா கேப் வந்து முண்டு. அதான் அந்த கேப்பை தான் அடைக்கிறதுக்காக ரெடி பண்ணேன். ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் காமிச்சிருப்போம். உங்களுக்கு முட்டை வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அதோட முட்டையை அதுவே சாப்பிட்டுருச்சு. அது ஏன் சாப்பிட்டுச்சு அதுக்காக ரீசன்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.